ஹாய். இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் தாங்க கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக நைட்டு வந்து அவ்வளோ டெம்ப்ரேச்சர் அதிகமாகிடுச்சு, அவ்வளோ பாடி ஹீட் அதிகமாகிடுச்சின்னு அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஈவினிங் சொன்னேன், நேற்று போட்டிருந்த வீடியோவில் சொன்னேன் ஓரளவுக்கு பரவாயில்ல, ரெடி ஆயிரும் போல் இருக்குன்னு. ஏன்னா கொஞ்சம் வந்துட்டு பாடி டெம்ப்ரேச்சர் கம்மியாக தான் இருந்துச்சு, ஸோ ரெடி ஆயிரும் தான் நினச்சேன். பார்த்தா நைட்டு அனலாக கொதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நைட்டே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடலான்னு நினச்சேன்னு அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ முடியல, அப்புறம் இருமல் வேறு நான்ஸ்டாப்பாக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக டாக்டர் போன உடனே சொல்லிட்டாங்க அதை. நாங்கள் இந்த டைம் ரெகுலராக போகிற ஹாஸ்பிட்டல் தான் போனோம். அங்கே இருந்துச்சு, நிறைய குட்டீஸ் இருந்தாங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் ஃபீவர். கிளைமேட் இஸ் வெரி பேட். இந்த கிளைமேட்னாலேயே எல்லா குழந்தைங்களுக்கும் நல்லா ஃபீவர் வந்துடுது போல். நிறைய குட்டீஸ் இருந்தாங்க ஹாஸ்பிட்டலில். அப்புறம் டாக்டர் இவனுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஃபீவர் இருக்குது, 101 டிகிரி ஃபாரன்ஹீட்டா டெம்ப்ரேச்சர் இருந்துச்சு. பாடி ஹீட் நல்லாவே, ஹாஸ்பிட்டல் போகும்போது பார்த்தா நல்லாவே பாடி ஹீட் இருந்துச்சு. மார்னிங்லேருந்து கூட அந்தளவுக்கு இல்லை, ஈவினிங் பார்த்தா இருந்துச்சு. நல்ல வேளை ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். அதுக்கப்புறம் கோல்டுமே நல்லாவே கட்டியிருக்கு நெஞ்சில். வீசிங் மாதிரி, அப்படின்னா மூச்சு திணறல், ரொம்ப ஸ்பீடாக ப்ரீத் பண்ணுறாரு, கஷ்டமாக இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 2 டே அப்புறம் காஃபும் இருக்குது. 2 டேஸுக்கு சிரப் கொடுத்துருக்காங்க, ஃபீவர், காஃப் அண்ட் கோல்டுக்கு. சப்போஸ் காஃப் அண்ட் ஃபீவர் ஸ்டாப் ஆகலைன்னா நம்ம கொஞ்சம் டெஸ்ட்டெல்லாம் எடுத்து பார்த்துக்கலாம். இதை வந்துட்டு அப்படியே ஃப்ரீயாக விடாதீங்க, ஜாலியாக எடுத்துக்காதீங்க. அப்படி சப்போஸ் காஃப் கம்மியாகலை அண்ட் ஃபீவர் கம்மியாகலைன்னா வேறு டெஸ்ட்டெல்லாம் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கோல்டு இருக்குன்னு. இவர் சும்மாவே இருக்கிறதில்ல, நல்லா தண்ணியில் விளையாடி, காற்றுல போய் விளையாடி 1.5 மாதமாக கஷ்டப்பட்டுட்ருக்கா இந்த கோல்டுனால. அதனாலேயே அவனுக்கு நல்லா சளி கட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இன்னும் 2 டேஸ் சிரப் கொடுத்து பார்த்தா தான் தெரியும். ரொம்ப டல் ஆகிட்டான் பாருங்கள். அப்புறம் ஹாஸ்பிட்டல்லையே நெபுலைசர் வச்சாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஆவி பிடிக்கிறதுக்காக. வீட்டில் நெபுலைசர் இல்லாதனால ஹாஸ்பிட்டலே பிடிச்சிட்டு வந்துட்டோம். ஒரு 3 டேஸ் பிடிங்கன்னு சொன்னாங்க. நாளைக்கு போகலான்ட்ருக்கோம். இது அதுக்கப்புறமா மக்கள் மருந்தகமில் டைப்பர் வாங்கிட்டு அவினாஷியில் தாங்க. அங்கே வாங்கும்போது இந்த ஃபிஷ் டேங்க் இருந்துச்சு. ஃபிஷ் எல்லாம் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதனால் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். மக்கள் மருந்தகம்ன்றது ஜெனரிக் ஹாஸ்பிட்டல் தான், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஹாஸ்பிட்டல். இங்கே டேப்லெட்ஸ் எல்லாம் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் வாங்கினதில்லை, ஸோ எனக்கு கம்பேரிசன் தெரியலங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோன்னே ஓரளவுக்கு பரவாயில்ல. வந்த உடனே சாப்பாடு கொடுத்துட்டு, டாக்டர் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் எதுவும் சொல்லலை, இந்த ஃபுட்டு கொடுங்க அந்த ஃபுட்டு கொடுங்கன்னு சொல்லிவிட்டு. ஸோ சாப்பாடே கொடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு இது மயனைஸ் ஆக்சுவலாக வெளியே வாங்கிட்டு வந்துட்டோம். நான் மக்கள் மருந்தகம் டைப்பர் வாங்கும்போதே மம்மி ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு வெளியே ஃபுட்டு வாங்கிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னாங்க. சரின்னு வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து க்ரில்லு ஆஃப் வாங்கினேன். ஏன்னா என் தம்பி வந்து எனக்கு வேறு எந்த ஃபுட்டும் வேண்டாம், உங்களுக்கு ஏதாவது வாங்கிக்கோங்க சாப்பிட்றதுக்கு, எனக்கு க்ரில் மட்டும் போதும், அதுவும் 2 பீஸ் போதும், நீங்கள் சாப்பிட்றேன்னா ஆஃப் க்ரில் வாங்கிக்கோனா. அதனால் ஆஃப் க்ரில் வாங்கிட்டு, குல்ச்சா எனக்கு பிடிக்கும், அதனால் குல்ச்சா வாங்கியிருந்தேன். இது வந்து நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அவத்தார்னு ஒரு ஹோட்டல், மொகல் பிரியாணி கிடைக்கும்னு. அது வந்து ஹாஸ்பிட்டல் போகிற வழியில் தான் இருக்குது. ஸோ அங்கே தான் வாங்கினேன். இன்றைக்கியாவது ஒரு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குல்ச்சா க்ரில் எல்லா ஃபுட்டுமே அங்கே தான் வாங்கினேன். குல்ச்சா 4 பீஸ் ஆஃபாக ஸ்லைஸ் பண்ணியிருக்காங்க, 8 பீஸ் இருக்குது டோட்டலாக. அப்புறம் க்ரீன் சட்னி கொடுத்துருந்தாங்க. இது வந்து கார்லிக் சிக்கன் கிரேவி, நல்லா தாங்க இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். சாப்பிட்ட டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. குல்ச்சா வித் பட்டர் குல்ச்சா இது நல்லா இருந்துச்சு. கார்லிக் சிக்கன் கிரேவி அவங்க ரெஸ்டாரண்ட்டில் ஸ்பெஷல்னு சொன்னாங்க, அது நல்லா தான் இருந்துச்சு. இதுவும் சாப்பிட்டேன். கார்லிக் ஃப்ளேவர் சூப்பராகவே தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலாக தனியாக எந்த ஃப்ளேவரும் தெரியல, சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுங்க. இதை பற்றின ரிவ்யூ ஆக்சுவலாக இது நான் பர்சனலாக போடுறதான். ரிவ்யூ வந்து நான் இன்னொரு டைம் வேறு ஏதாவது ஃபுட்டு வாங்கினப்போ ஃப்ரீயாக, மைண்ட் செட் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் நல்லா சொல்கிறேன் இதை பற்றி. பட் இந்த டேஸ்ட்டு எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்புறமா
இது கிரில்லுக்கு வந்துட்டு மயனைஸும் இதுவும் கொடுத்துருந்தாங்க. மயனைஸ் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக இருந்துச்சு. க்ரீன் சட்னியும் ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. பட் குல்ச்சா அண்ட் சிக்கன் கிரேவி நல்லா இருந்துச்சு. இந்த பானிபூரி வந்து நான் ஃபஸ்ட்டே வாங்கிட்டேங்க. அம்மா கால் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாங்கிட்டேன், எனக்கும் அம்மாவுக்கும். கடைசியில் பார்த்தா அம்மா வெளியே ஏதாவது வாங்கிட்டு வரீங்களா, நாங்கள் ஃபுட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ பானிபூரி அண்ட் ஃபுட் ரெண்டுமே வாங்கிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி தம்பிக்கிட்ட மாமா பால் வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். தம்பி இந்த டாய் வாங்கி கொடுத்துட்டான் போல். ஓகே, நாளைக்கு ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு நாளைக்கு வீடியோ போடுறேங்க. நாளைக்கு சண்டே வேறு, முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்த ஒரு வீடியோ போடுறேன். இன்றைக்கி எனக்கே ரொம்ப டயர்டாக இருக்குது. இந்த வீடியோலேயே வாய்ஸ் ரொம்ப டல்லாக தான் கேட்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். நாளைக்கு எவ்வளோ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்து போடுறேன். ப்ளீஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.